எமது பிரதேசத்தில் இப்போது வறட்சி நிலவுகின்ற காரணத்தினால் அக்கரைப்பேட்டை பிரதேசத்தில் உள்ள பல்லாயிரக்கணக்கான நெற்காணிகளும் பயிர்களும் மேட்டுப் பயிர்களும் சேனைப் பயிர்களும் செத்து மடிந்து விட்டன. இதற்காக மழை வேண்டி தொழுகையும் துவாப்பிரத்தனையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஏற்பாடானது அனைத்து பள்ளி சம்மேளனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டு அதனுடைய செயற்குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்டு தற்போது அக்கரைப்பேட்டை பெரியவள்ளி செயலாளர் எம்பி அப்துல் ஹமீத் அவர்களிடம் இது சம்பந்தமாக வினவுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எமது நாட்டிலே ஏற்பட்ட கடும் வறட்சி காரணமாகவும் குறிப்பாக எமது அக்கரைப்பற்று பிரதேசத்திலே ஏற்பட்ட வறட்சியை முன்னிட்டும் கடந்த 25/12/2016 ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அக்கரைப்பற்று ஜும்மா பெரிய பள்ளி வாசலிலே அக்கரைப்பற்று அனைத்து பள்ளிவாசல்கள் சம்மேளனத்தினுடைய கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே முக்கியமாக இந்த வறட்சியை நிவர்த்தி செய்யும் பொருட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அக்கரைப்பற்று மக்கள் எல்லோரும் பொது இடத்திலே ஒன்று கூடி மழை வேண்டி பிரார்த்திக்க வேண்டும், தொழ வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை மேற்கொண்டனர். எமது நாட்டின் அதிமேதகு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா அவர்களது வேண்டுகோளுக்கு அமைவாகவும் அனைத்து ஸ்தாபனங்களிலும் மழை வேண்டி வறட்சியை நீக்கும் முகமாக மழை வேண்டி பிரார்த்திக்க வேண்டும் என்ற அந்த சுற்றுநிறுவத்துக்கு அமைவாகவும் இந்த நிகழ்வினை நாங்கள் ஏற்பாடு செய்ய முனைந்தோம். இதன் பிரதிபலவாக நாங்கள் வைத்த நியத்துக்கு அமைவாக எல்லாம் வல்ல இறைவன் 2 நாட்களின் பின்னர் மழையை பொழிவித்து கொண்டிருந்தான். இதன் நிமித்தம் அல்லாஹ்வினுடைய அருள்கொடை மழை பெய்ததன் காரணமாக இந்த தொழுகையை இறைவனுக்கு நன்றி செலுத்தும் தொழுகையாக இந்த பொது கடற்கரை மைதானத்திலே தொழ வேண்டும் என்ற மசூராவுக்கு அமைவாக எமது அக்கரைப்பற்றுள்ள அனைத்து பள்ளிவாசல்கள் ஜமியத்துல் உலமா பொது அமைப்புகள் இணைந்து இன்று செவ்வாய்க்கிழமை காலையிலே அக்கரைப்பற்று அன்னூர் பள்ளிவாசலுக்கு அருகாமையில் உள்ள கடற்கரை முற்றத்திலே அக்கரைப்பற்றுள்ள மக்கள் சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் தினங்களிலே நோன்பு நோற்று அந்த நோன்புடன் இந்த பொது மைதானத்திலே ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி இந்த தொழுகையை இறைவனுக்கு நன்றி செலுத்தும் தொழுகையை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த ஏற்பாட்டுக்கு அமைவாக என்னுடன் இந்த செயற்குழு உறுப்பினராக அக்கரைப்பற்று பெரியவள்ளி வாசலின் செயலாளராகிய எம்பி அப்துல் ஹமீத் அவர்களுடைய என்னுடைய வழிகாட்டலில் அமைவாக இந்த நிகழ்வு மிகவும் காத்திரமாகவும் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு என்னுடன் இணைந்து செயற்பட்ட அனைத்து பள்ளிவாசல்கள் ஜமியத்துல் உலமா அனைத்து பொது நிறுவனங்கள் பொது ஜவ்வா அமைப்புகள் அனைவருக்கும் இந்த இடத்திலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த மழை தேடி வேண்டுகின்ற இந்த தொழுகையும் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் தொழுகையும் இன்னும் சொற்ப நேரத்திலே நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கான ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து பொதுமக்களுக்கும் ஜமாத்தினருக்கும் அக்கரைப்பற்று வாழ் சிறுவர்கள் சிறுமிகள் பெரியோர்கள் முதியோர்கள் வயது வந்தவர்கள் விவசாயிகள் வர்த்தகர்கள் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் இந்த இடத்திலே நன்றியை கூற கடமைப்படுகின்ற அத்துடன் எமது இந்த செயற்பாட்டுக்கு எம்முடன் தோளோடு தோள் நின்று ஒன்றிணைந்து செயற்படுகின்ற ஊடகத்துறை அமைப்பான யூடிவி அமைப்பு ஸ்ரீலங்கா அமைப்பினருக்கு எமது அனைத்து பள்ளிவாசல் சம்மேளனம் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மிகவும் ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். வஸ்ஸலாம். ஆம், இப்போது நாங்கள் தொழுகை தொடருக்காக செல்கின்றோம். இங்கு யூடிவி ஸ்ரீலங்காவுக்காக ஷிஹாப்தீன். فإن الله شاكر عليم. إن الذين يكتمون ما Berdoa.
பெண்கள் பின்பகுதியில் நின்று கொண்டிருப்பதாக தெரிகிறது. பெண்கள் சப்புகளை நேர்த்தியாக்கி ஒழுங்குபடுத்திக் கொள்ளுமாறு அன்பாக வேண்டிக் கொள்ளும். அதுல நமக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது. மலையை தானதும் அவன், மலையை செராமல் நிறுத்துவதும் அவன், மலையை தந்து சோதிப்பவனும் அவன், மலையை தந்து அதன் மூலம் பிரயோசனத்தை தருபவனும் அவனே இருக்கிறான். ஆகினால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அதாவது நாளே அமலை நான் உங்களிடத்தில் கேட்கவில்லை, ஆகினால நாளே ரிசுக்கை பற்றி என்னிடத்தில் நீங்கள் வேண்டுகோள் முன்வைக்க கூடாது. ஹதீஸுல் குத்ஸி, உங்களுடைய நாளே ரிசுக்கை நான் கேட்டதில்லையே, நாளே அமலை நான் உங்களிடத்தில் கேட்கவில்லையே, நாளே ரிசுக்கை நீங்கள் ஏன் என்னிட கேட்க வேண்டும், இன்றைய விஷயத்தை மட்டும்தான் பார்க்க வேண்டும். ஏன் இதை சொல்கிறேன் என்று கேட்டால், என்னுடைய மனநிலையில் இருந்திருக்கிறது, எங்களுக்கு இடப்போம் செய்யறதுக்கு தண்ணி வேணுமே, அது இல்லை விஷயம், அது நாளைய விஷயம், அது இல்லை விஷயம், அது இல்லை யதார்த்தம் என்ன என்று கேட்டால் இன்றைய விஷயம் மட்டும்தான். அப்போ ஆகையினால் அன்புள்ள பெரியவர்களே சகோதரர்களே, எங்களுக்கு அந்த எதிர்காலத்தில் இருக்கிற வயல் செய்கிறதுக்கு தண்ணி வேணுமே என்று அங்கே கூடாது. அதான் அது நான் சொல்ல வந்த விஷயம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்ஸலீன் சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். அல்லதீ லா இலாஹா இல்லா ஹு அல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம். الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. உருவாக்குபவன் அல்லாஹ். அவனை இந்த உலகத்தினுடைய சொந்தக்காரன், மாலிக்குல் முல்க். காலிக் படைத்தவன் அவனை, மாலிக் அரசன் அவனை, ரஸாக் உணவளிப்பவன் அவனை, சிரமங்களை உண்டாக்குகின்றான், சிரமங்களிலிருந்து விடுதலை அளிக்க ஆகிராவின் பக்கம் ஓடுவதற்கு பழக்கினார்கள். உலகம் உலகம் என்று தன்னுடைய குறிக்கோளை ஆக்கி கொண்ட மனிதனை ஆகிராவை குறிக்கோளாக கொண்டு வாழ்வதற்கு பழக்கினார்கள். உலகத்திலே மனிதன் வஸ்துக்களை கொண்டு தன்னுடைய விஷயங்களை சாதிக்கலாம். உலகத்திலே தென்படக்கூடிய பொருள்களை கொண்டு, மஹ்லூக்குகளை கொண்டு நபிமார்கள் வந்து கற்றுத் தந்தார்கள். மஹ்லூக்குகளை இயக்குபவன் காலிகாகிய அல்லாஹ். استغفر الله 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 الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليه. الله اكبر الله اكبر الله اكبر. الحمد لله الذي هدانا لدين الاسلام وما كنا لنهتدي لولا ان هدانا الله. احمد سبحانه وتعالى واشكره على توفيقه واحسانه، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله وعلى اله واصحابه واتباعه واهل بيته اجمعين. اما بعد، فيا عباد الله استغفر الله الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليه. لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين. لا حول ولا قوه الا بالله العلي العظيم.
فيا عباد الله اتقوا الله، لا إله إلا الله العليم الحليم، لا إله إلا الله رب العرش العظيم، لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش